சண்டே. இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் தலைப்பக்கத்தி பிரியாணி எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட திண்டுக்கல் தலைப்பக்கத்தி பிரியாணி செய்ய போகிற செஃப்பை பார்த்துடலாம். தான் நம்மளோட செஃப் மிஸ்டர் தினேஷ் குமார். நான் தான் அசிஸ்டன்ட் செஃப் மஹதி. இவங்க தான் நம்மளோட கேமரா கேர்ள் சரண்யா. பிரியாணி அரைக்கிறது தேவையான பொருட்கள்: தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், 7 பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, மசாலாக்கு பொருட்கள்: பிரியாணி இலை, முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கசகசா, ஜீரகம், கொஞ்சம் பொட்டுக்கடலை. சின்ன வெங்காயமும் 7 பச்சை மிளகாவும் அரைக்க போகிறோம். அடுத்தது இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். பிரியாணி பவுடர் நம்மளே அரைக்க போகிறோம். இப்போ பிரியாணி பவுடர் ரெடி. நாங்கள் சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பிரியாணி பாத்திரத்தை வச்சிடலாம். அப்புறமேட்டு பிரியாணி பாத்திரம் வச்சோன்னா 20 டீஸ்பூன் எண்ணெய், கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ 5 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை கடலை எண்ணெயும் நெய்யும் காய்ச்சதுக்கப்புறமே போட்டுடலாம். இஞ்சி போட்டு நன்றாக வதக்க வேண்டும். இஞ்சியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்குறதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பிரியாணி மசாலாவை கலந்துக்கலாம். இந்த இது கூட நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. வதங்கிருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டதுக்கு அப்புறமேட்டு 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் போட்டதுக்கு அப்புறமேட்டு மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமே நல்லா நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். மசாலாவோட மிக்ஸ் பண்ணிடலாம் சிக்கனை நல்லா. சிக்கனில் இருக்க தண்ணிலாம் வெளியே வர வரைக்கும் இந்த மாதிரி வச்சு வதக்கிக்கிட்டுருங்க. சிக்கன் தண்ணி ஊற்றிருச்சு, மசாலாஸோட நல்லாவும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா கொஞ்சம், மல்லி கொஞ்சோன்னு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி, மசாலா சிக்கனோட இது புதினா மல்லியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு 150 ml தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறமே நல்லா மசாலா சிக்கனோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு லெமன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொட்டையை தனியாக எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க லெமனை. ஒரு கொட்டை வந்துச்சு.
வந்துருச்சு. இந்த டைமத்தில் நம்ம ஜீரக சம்பா ரைஸை வந்து ஊற வச்சுருக்கோம் நாங்கள் 1/2 மணி நேரம். நம்ம இந்த கிரேவிலே நம்மளுக்கு 6 டம்ளர் தண்ணி இருக்குங்கிறதுனால நம்ம அரிசியில் வந்து ஒரு 6 டம்ளர் போட்டு ஊற வச்சாலே போதும். இப்போ நம்ம 6 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சோடனே நல்லா கொதிச்ச உடனே நம்ம ஜீரக சம்பா ரைஸை போட்டுடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இந்த டயத்தில் நம்ம ரைஸ் போட்டுடலாம். இப்போ நம்ம 6 கப்பு ரைஸ் எடுத்துருக்கோம். அதை நம்ம போட்டுடலாம். ஜீரக சம்பா அரிசி பிரியாணி வெந்துக்கிட்டு இருக்கு. ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீதி இந்த புதினா மல்லி இலையை போட்டுக்கலாம். அப்போ அதுக்கப்புறமேட்டு தம் வச்சிடலாம். நம்ம வச்சிடலாம். போடுறதுக்கு ஒரு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு பிரியாணி எடுத்து அந்த தோசைக்கல் மேலே வச்சு இலையால் முதிடலாம். பாருங்க, இந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுற மாதிரி. இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு தோசைக்கல். நாங்கள் வந்து இப்போ இந்த பிரியாணியை தூக்கி வச்சுருக்கோம். அப்புறமேட்டு பிரியாணியை இலைக்கு மேலே மூடி வச்சிடலாம். வாங்க, தம் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். வாசமே சூப்பராக இருக்கு. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு.